வியூவர்ஸ் அனைவருக்கும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிக் பாஸ் சீசன் 5ஓட 12th டே ப்ரோமோ பத்தி தாங்க இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே பார்த்துட்டீங்கன்னா விஜயதசமி ஸ்பெஷலா பிக் பாஸ் கண்டெஸ்டன்ட்ஸ் எல்லாரும் ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சு அதில் கலந்துக்கிறாங்க. டாஸ்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பத்தி அபிஷேக் வந்து சொல்லி முடிக்கிறாருங்க. அண்ட் இந்த நாடகத்துல பெஸ்ட் பர்ஃபார்மர் பண்றவங்க அண்ட் பெஸ்ட் பர்ஃபார்ம் பண்ணாதவங்க அப்படின்னு ரெண்டு அணியா பிரிக்கிறாங்க. அடுத்ததான் கேப்டன் டாஸ்க்ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படின்னு இந்த டாஸ்க் மூலியமா தெரிய போகுதாமாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்துக்கிட்டீங்கன்னா பிரியங்கா வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா விஜயதசமி அதமா நல்லா கொளுத்தி போடுறீங்க போங்க அப்படின்னு ரொம்பவே ஃபன்னியா சொல்றாங்க சிரிச்சுக்கிட்டே. அண்ட் அதுக்கப்புறம் பாவனி, அபிஷேக், அக்ஷரா இவங்க 3 பேரும் கார்டன் ஏரியாவில் உட்காந்து ஒரு விஷயத்த பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுல அபிஷேக் வந்து என்ன சொல்றாருன்னா அவர் ஹியூமரா எங்கேயுமே லேண்ட்லேயே ஆகல, மிகப்பெரிய குழப்பத்தை தான் ஏற்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு இமானாச்சி பத்தி அபிஷேக் வந்து சொல்லிட்டு இருக்காருங்க. இந்த விஷயத்த இமானாச்சி, தாமரை செல்வி, வருண் இவங்க 3 பேரும் மறைஞ்சு நின்று பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததான் செகண்ட் ப்ரோமோல பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட்டத்தில் காணாமல் போன 2 பேர் யாரு, அதாவது இந்த வீட்டில் எல்லாருமே நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது யாராவது திடீர்னு காணாமல் போயிடுறாங்க இல்லையா. ஸோ ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் 2 போட்டியாளரை தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அபிஷேக் தான் ஓட் கவுண்ட் எடுக்கிறாருங்க. ஃபர்ஸ்ட் தாமரை செல்வி யாரை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மதுமிதா அண்ட் அபிநய சொல்கிறாங்க. நாடியச்சன் வந்து அவங்களே நாமினேட் பண்ணிக்கிறாங்க. அடுத்தது ராஜு வந்து இசைவாணியை சொல்கிறாருங்க. அவங்க நம்மளால் வந்து ஏதாவது கன்வர்சேஷன் பில்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சட்டுன்னு கட் பண்ணுற மாதிரியா எனக்கு தெரியுது அப்படிங்கிறாருங்க ராஜு இசையை பற்றி. அடுத்ததான் அண்ணாச்சியும் இசைவாணியை தாங்க சொல்கிறாங்க. அவங்க ஏதோ வர்றாங்க ஆனால் அவங்க கிட்ட இருக்கிற திறமையே காட்ட மாட்டேங்கிறாங்க, சிரிச்சுட்டே போயிடுறாங்க கூட்டத்தோடு கூட்டமாக அப்படிங்கிறாருங்க அண்ணாச்சியும். அடுத்ததான் பிரியங்கா வந்து அக்ஷராவை தாங்க நாமினேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது தேர்ட் ப்ரோமோல பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரியங்கா வந்து தாமரை செல்வி கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. பிரியங்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிக் பாஸ் வந்து இந்த வீட்டிலேயே யார் நல்ல புள்ள, யார் நல்லா எல்லா வேலையும் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் நீ யாரை சொல்வ அப்படின்னு தாமரை செல்வி கிட்ட கேட்குறாங்க. தாமரை செல்வி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 பேர் நல்லா பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிரியங்கா அது எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறாங்க. நீயும் நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஆமாம், அப்போ நீ எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது லாபமாக இருக்கணுமா வேண்டாமா? ஆமாம், அப்போ நீ யார் பேர் சொல்லுவ அப்படிங்கிறாங்க பிரியங்கா. அதுக்கு தாமரை செல்வி சொல்கிறாங்க நாடி அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அதுக்கு பிரியங்கா விழுவாலே பூச்சிலையே தேக்குவோ அப்படின்னு பாட்டெல்லாம் பாடி ஃபன் பண்ணுறாங்க. ஸோ நாளைக்கு அடுத்த ப்ரோமோல சந்திக்கலாங்க. ஸோ இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.